என்னுடைய பேர் அனுராதா. நாங்கள் கும்பகோணத்துலேருந்து வரோம். இங்கே வருஷம் நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போவோங்க. இங்கே நாங்கள் டூர் வர மாதிரி நினச்சிட்டு வரோம். ஒரு வருஷம் வரும்போது எங்களுக்கு ஏதாவது ஏல்மெண்ட் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணிவிட்டு போகிறோம். இங்கே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கறது எங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் வரும்போது இருந்ததை விட போகும்போது ரொம்ப ரிலாக்ஸ்டாக சந்தோஷமாக போகிறோம். ஒரு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங் எங்களுக்கு இங்கே வந்தால் கிடைக்கும். எல்லாருமே இங்கே டாக்டர்ஸ் முதல் டெக்னீஷியன்ஸ் வரைக்கும் இங்கே ஒவ்வொருத்தருமே ரொம்ப நல்லா கனிவாக அன்பாக பார்த்துக்கிட்டு நல்ல சிரிச்ச முகத்தோடு சர்வீஸ் பண்ணுறது எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்திங்க. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் இங்கே கிடைக்கிது எங்களுக்கு. அதனால் நாங்கள் எப்போவுமே வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும்.